வணக்கம். சாரதா சமையலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ நம்ம ரவா பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ரவை 3 ஸ்பூன் எடுத்துருக்கேன், சர்க்கரை ஒரு 5 ஸ்பூன் தேவைப்படும், பால் 1/2 லிட்ரு, நெய் 3 ஸ்பூனு, திராட்சை, முந்திரி. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெய் 3 ஸ்பூன் நெய் இதில் விட்டுருங்க. அப்புறம் முந்திரி, திராட்சை இதில் போட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருங்க. இப்போ முந்திரி, திராட்சை பொன்னிறமாக ஆகிடுச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு எடுத்துருவோம். அது இப்போ இதுலேயே 3 ஸ்பூன் ரவையை போட்டு வறுத்துருவோம். ரவையை பொன்னிறமாக வறுத்துங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதிலே பாலை ஊற்றிக்கலாம். பாலை ஊற்றிட்டு நம்ம அது கட்டியாகிற வரை இதை நம்ம கலரி விட்டுகிட்டே இருக்கணும் கட்டியாகிற வரைக்கும். கொஞ்சம் கட்டியாச்சுன்னாக்கா அது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும் நல்லா. இப்போ தீயை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலரி விட்டுகிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் கட்டியாகிற வரைக்கும். எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா பாலை காய வச்சுட்டு ரவையை கொட்டுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம முன்னாடியே ரவையை நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் பாலை விட்டுருக்கோம். நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இன்னும் 2 நிமிஷத்தில் இது பாயாசம் நல்ல எம்மியான பாயாசம் ரெடி ஆகிடும் உங்களுக்கு. இப்போ பாயாசம் ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம 5 ஸ்பூன் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சம் கலரி விட்டுகிட்டே இருங்க. பாயாசம் நல்லா திக்காகவும் வந்துருச்சு, நல்லா வாசமாகவும் இருக்குது. இப்போ இதில் சர்க்கரை கரையிறதுக்கு 1 நிமிஷம் ஆகும். ஒரு கலரி விட்டுகிட்டே இருக்கும். நல்லா திக்காகவும் வந்துருச்சு, வாசமாகவும் இருக்குது. இப்போ இதில் நம்ம முந்திரி, திராட்சை போட்டு இறக்கிடுவோம். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். எம்மியான பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை சர்விங் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.